டு டிஎஸ் செல்வா கேமிங் தமிழ் சேனல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கரீனா அடுத்து யார் கூட கொலாபரேஷன் பண்ண போகிறதையும் அப்புறம் இந்த மாதம் அப்கமிங்கில் வரக்கூடிய ஈவெண்ட்டையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சவங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் தட்டி விடுங்க. அவங்களும் அடுத்து என்னென்ன கொலாபரேஷன் பண்ண போகிறாங்க, இந்த மாதம் என்னென்ன ஈவெண்ட் வரப்போ அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் 3 கொலாபரேஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அசாசின் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்குரிய லோடிங் ஸ்க்ரீனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் பாருங்கள் லோடிங் ஸ்க்ரீனு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கொலாபரேஷன் மூலமாக நம்மளுக்கு என்னென்ன ரிவார்டு கிடைக்க போகிறதுக்கு இந்த இதில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டாக நம்ம பண்டில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச ஒரு பண்டில் டோக்கன் டவர் ஈவெண்ட்லேயும் ஒரு பண்டில் ஃபேடல் லெவல்லையும் அந்த ஃபீமேல் பண்டில் பார்த்தீங்களா, அதை நம்ம ஃப்ரீயாகவே விட்டுருவாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டாப் அப் ஈவெண்ட்டில் என்னென்னலாம் வரப்போகுதுங்கிறது இதிலேயே பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச அந்த குளோவால் ஸ்கின்னு, ஏடபிள்யூஎம்மு, அப்புறம் அந்த டெசர்டிக்கில் எமௌண்ட்டு இதெல்லாம் டாப் அப் ஈவெண்ட்லேயும் வந்துடும் போல் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஃப்ரீ ரிவார்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச இந்த ஸ்கேட் போர்டு, பேக்கு, அதுக்கப்புறம் அந்த ஃபேல்கா பெட்டுக்குரிய ஒரு ஸ்கின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு ஃப்ரீ ரிவார்டாக வரப்போகுது. அதோட இந்த கொலாபரேஷன் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம நெக்ஸ்ட் என்ன கொலாபரேஷன் பார்க்க போகிறோம்னா, பி ஸ்குவாடு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது மூலமாக நம்மளுக்கு என்ன ரிவார்டு கிடைக்குன்னு இந்த இதிலேயே பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச 2 மேல் காஸ்டியூம் இருக்குது, 2 ஃபீமேல் காஸ்டியூம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று டோக்கன் டவர் ஈவெண்ட்லேயே வரலாம், ஃபேடல் லீவில் வரலாம். ஃபீமேல் காஸ்டியூமில் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அது இன்னொரு காஸ்டியூம் எப்படி கொடுக்குறாங்கன்னு எனக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம டாப் ஈவெண்ட்டு பார்த்துடலாம். பைக் ஸ்கின்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கட்டான ஸ்கின் ஒன்று இருக்குது, அப்புறம் கன் ஸ்கின் ஏதோ பண்ணு கையில் வச்சுருக்காங்க தெரிஞ்ச ஃபேடல் லீவில் கூட வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த கொலாபரேஷன் முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்ம என்ன கொலாபரேஷன் பார்க்க போகிறோம், இந்திய சவருக்கு ஃபேவரட்டான ஒரு கொலாபரேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம MS தோனியோட கொலாபரேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, இப்போ உண்மையிலே தலை கேரக்டர் கன்ஃபார்மாக வருதா ஃபோன் கேட்டிங்கன்னா, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கன்ஃபார்மாக தலை கேரக்டர் கன்ஃபார்மாக வருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்குரிய பேர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம MS தோனியை தான் குறிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, நான் அந்த இமேஜை உங்களுக்கு காமிக்கிறேன். அதை நீங்களே பார்த்தாலே தெரியும் யார் அடுத்து என்ன கேரக்டர் வரப்போகுதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு இமேஜ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள் எழுதிருக்காருங்க FFX MSD தலைன்னு போட்டிருக்கு. இது மூலமாக நம்மளுக்கு தெரியலையா, அடுத்து தலை கேரக்டர் தான் நம்மளுக்கு வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். சரி, இந்த கொலாபரேஷன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்க போகிற ஃப்ரீ ரிவார்ட்லாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிரிக்கெட் காய் பண்டில் போட்டிருக்கு. அடுத்து பேட்டுக்கு ஒரு ஸ்கின்னு, பேனுக்கு ஒரு ஸ்கின்னு, எமௌண்ட் நேமை பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் ஷாட் வேறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கு ஸ்கின்னு, கிரானைட்டுக்கு ஒரு ஸ்கின்னு. இந்த கொலாபரேஷன் மூலமாக நம்மளுக்கு ஃப்ரீ ரிவார்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த கொலாபரேஷன் முடிஞ்ச ஃப்ரெண்ட். நம்ம அடுத்து பார்க்க போகிறது முக்கியமான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு தான் OP32 மெயின்டெனன்ஸ் அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு யாராலும் கேம் விளையாட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5 இல்லாட்டி 6 மணிக்கு தான் அப்டேட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜனவரி மாதத்துக்குரிய ஈவெண்ட்டையும் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 22ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் கேரக்டர் ஃபார் பார்ட்டின்னு கொடுத்து கேரக்டர் கொடுப்பாங்க போல், ஃபீமேல் கேரக்டருக்குரியது. அந்த கேரக்டரை வச்சு 7 நாளைக்கு விளையாடலாம் போல் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, 24ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 1ஆம் தேதி வரைக்கும் சூட்டர் அப் அப்படின்னு ஒரு டோக்கனை கலெக்ட் பண்ணணும் போல் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 26ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 1ஆம் தேதி வரைக்கும் டெய்லி லாகின் ரிவார்ட்ஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் இருக்க காஸ்டியூமை 7 நாளைக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் போட முடியும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2 கன் கிரேட் கொடுத்துருக்காங்க. ஒன்று A94, இன்னொன்று அந்த பாமால் சுட்டும் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 29ஆம் தேதி இருக்கிற எல்லா ஃபீமேல் கேரக்டரையும் கொடுத்து ஒரு கேரக்டர் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் போல் ஃப்ரெண்ட்ஸ். யார் என்னென்ன கேரக்டர் எடுக்கலையோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 29ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் ப்ளே டைம் ரிவார்டு தனியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை ப்ளே பண்ணிங்கன்னா பாண்டா பெட்டும் அப்புறம் கன்கிரேட் பாக்ஸும் ஒன்று எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா, 29ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 1ஆம் தேதி வரைக்கும் சூட்டர் அப்புங்கிற நம்ம ஒரு டோக்கன் கலெக்ட் பண்ணியிருப்போம் போல ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சு இந்த ஃபீமேல் பண்டில் நம்ம கிளைம் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்ச வரைக்கும் சில அப்டேட்டுக்கெல்லாம் கவர் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தொட்டு ஆல் கொடுத்தீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், டேக் கேர்.